ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜோயோ மினிஸ்ட்ரி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாஸ்டர் சசிகுமார் அவர்களுக்காக தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவனை அவர்களை அழைத்து ரட்சித்து பிரித்தெடுத்து இந்த மூணார் பகுதிகளில் வைத்து அவரை கொண்டு செய்து வருகிற எல்லா மகத்துவமான ஊழியங்களுக்காக தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஜோயோ மினிஸ்ட்ரியில் அடுத்த ஒரு மைல் ஸ்டோனை எட்டுவதற்கு கர்த்தர் ஒரு வாசலை திறந்திருக்கிறார். இந்த மீடியாவுக்காக ஆண்டவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூணார் பகுதிகளிலே கிட்டத்தட்ட 115 டிவிஷனுக்கு மேலே இருக்கான். நான் அவரோடு பேசி அந்த ஊழியத்தில் போய் பங்கு பெறும் பொழுது ஒரு நல்ல காரியத்தை சொன்னார். ஒவ்வொரு டிவிஷனுக்கும் நடந்து கஷ்டப்பட்டு போயிட்டு எல்லா இடத்துலையும் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே தாகத்தோடு அவரோடு பேசின நாட்கள், பழகின நாட்களில் நான் கண்டு கொண்டது இதுதான். ஆத்துமா பாரம், ஒவ்வொரு எஸ்டேட்டும் மாறணும் பாஸ்டர், ஒவ்வொரு இடத்துலையும் ஜனங்க ரட்சிக்கப்படணும், எல்லா இடத்துலையும் ஜபம், தேவ ராட்சியம் கட்டப்படணும் அப்படிங்கிற ஒரு தாகத்தோடு உழைக்கிற, பாடுபடுகிற, அதே மாதிரி கிரியில செயல்படக்கூடிய ஒரு நல்ல தேவ மனுஷன். கர்த்தர் அவர்களுக்கு இந்த ஜோயோ மீடியா மினிஸ்ட்ரி மூலமாக அடுத்த மைல் ஸ்டோனுக்குள்ளாக பிரவேசிக்க கிருபை பாராட்டினார். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இதை பார்க்கிற காண்கிற நீங்களும் இந்த ஊழியத்தை தாங்கவும், இந்த ஊழியத்தை ஆதரிக்கவும், தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக கர்த்தர் உங்களுக்கு ஏவுவாரானால் அவரையும் எடுத்து பயன்படுத்தும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க. ஏதோ பார்த்தோம் போனோம் பேசணும் அந்த மாதிரி இல்லாதபடி இந்த ஊழியத்திற்காக ஜெபிப்போம். அப்படி ஜெபத்தை கொண்டு கர்த்தர் அந்த பகுதிகளில் தேவராட்சியத்தை கட்டி எழுப்பட்டும். கர்த்தர் அவர்களையும் இந்த ஜோயோ மினிஸ்ட்ரி ஆசீர்வதித்து உடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து நன்மையினாலே கிருபையினாலே முடிசூட்டி இன்னும் இது போல பல ஊழியங்கள், பல விங்கு கிளைகளாக இந்த ஊழியம் பறந்து விரிய கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.